You can now make online payments to Divisional Secretariat Mavathagama via GovPay. ஐயா மீட்டிங் வர அப்படி මත්ද්‍රව්‍ය කාලය දැමීමත් ඊපස්සේ මත්ද්‍රව්‍ය වලට බැහැුවන් පුදුස්ථාපන කියන වැඩසටහන් දෙකක් මේක එකම ක්‍රියාත්මක වෙනවා. முதல்ல பொதுமக்கள் பாதுகாப்பு போதை வஸ்து பிரச்சனை இவ்வாறான இதுகள் தான் முக்கியமாக எழுப்புனீங்கள். ஆகவே 30ஆம் தேதி நாளை இல்லை நாளை மறுநாள் நாங்கள் இது தொடர்பாக இந்த போதை வஸ்து ஒழிப்பும் தேசிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அது அங்குரார்ப்பணம் 30ஆம் தேதி கொழும்புல நாங்கள் நடத்த இருக்கிறோம். පළමුවෙන්ම කියන්න ඕන කවුරුත් බයටපත් වෙන්න අවශ්‍ය නැහැ. මොකද දැන් අපි හැමෝටම සාධාරණව සමාජයේ ජීවත් වෙන්න ඉඩ ප්‍රස්තාව හදලා නීතියට උඩින් කවුරුත් අපි ඉඳිට තියන්නේ නැහැ. නීතිය තම උඩින් ඉන්නේ. ඒ කිනාට බලවතට නීතියක් උපතට දවන නීතියක් එහෙම එකක් නැහැ. අපි මේ නීතිය මුදින් ක්‍රියාව යොදවලා තියෙනවා මේ වෙනකොට. முதலாவது சொல்லணும், நீங்கள் யாருமே அச்சப்படவோ பயப்படவோ தேவையில்லை. இருந்தால் எமது ஆட்சியின் கீழ் எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல், மற்றது சட்டம் எடுத்துக்கொண்டால் எல்லாருக்குமே சமனாக இயங்கும் ஒரு நிலை ஒன்று நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே சட்டத்துக்கு மேலாக எல்லாருமே சட்டத்துக்கு சமனாக, யார் தவறு செய்தாலும் அதற்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. அவ்வாறான நிலை ஒன்று நாங்கள் இப்ப அமைச்சிருக்கோம். එහෙත් දැනටත් ඔබට ප්‍රශ්න ගොඩක් තියෙන බව ஆனாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறதும் தெரியுது. ඒ හින්දා ඒ ප්‍රශ්න ටික විශේෂයෙන් මේ මත්ද්‍රව්‍ය ආශ්‍රිත ප්‍රශ්න වලට අපි විසඳුමක් ලබා දෙනවා. ஆகவே அந்த போதை வஸ்து தொடர்பான அந்த பிரச்சனைகளுக்கும் நாங்கள் கட்டாயம் ஒரு தீர்வு வழங்குவோம். දැන් පොලිස් මුරපොලක් ගැන කිව්වා. දානයක් කියන්න අපි පොලිස් මුරපොලක් දාලා දෙන්න. பாதுகாப்பு அந்த பாயிண்ட் ஒன்று போட கோரிக்கை ஒன்று இருக்கு. கட்டாயம் நாங்கள் அந்த இடத்தை சொல்லுங்க, நாங்கள் அந்த பாயிண்ட்டை போட்டு தரோம். වයිස් මහත්තයා ඉන්නවා. ඒක දාන්න අවශ්‍ය ප්‍රමාණය මට දැනුම් දෙන්න අවශ්‍ය නැහැ. வாய்ஸ் ஐயா இருக்கிறாரு. அவர் சொன்னால் இத்தனை பேர் தேவைண்டு அதுக்கான ஏற்பாடு அமைச்சர். ඊට අමතරව මේ පිළිබඳව මහජනාරක්ෂක කමිටු හදලා තියෙනවා. මහජන හැම ග්‍රාම නිලධාරියෙකුට මහජනාරක්ෂක කමිටුවක් තියෙනවාද? டிஎஸ் பிரிவுக்கும் பாதுகாப்பு குழு இருக்கா? சிவில் பாதுகாப்பு குழு இல்ல, அது நடைமுறைப்படுத்தும். இல்லை. අලුතෙන් එකක් පිටවන්න ග්‍රාම නිලධාරියෙක් ග්‍රාම නිලධාරියෙක් නියම කරන සැන්ට්‍රල් එකේ වල පරණේව අයින් කරලා අලුතෙව පිටවන්න. நாங்கள் அதை புதுசா புதுசா அதை கலைச்சிட்டு புதுசா செய்வோம். சுற்றறிக்கை ஒன்று වෙන அனுப்பியிருக்கோம். වෙන සිද්ධි වලට සම්බන්ධය ගන්න එපා. හොඳ නීතිගරුක පුරවැසියෝ කමිටු වලට දාන්න. நல்ல நேர்மையானவங்களை நாங்கள் அந்த குழுக்களை போட்டு புதுசா எல்லாத்தையும் அமைப்போம். දාලා කමිටු ටික හදන්න. තොරතුරු ටික වයිස් මහත්තයාට දෙන්න නැත්නම් අපිට එවන්න. தகவல்களை ஓஐசி ஐயாக்கு கொடுங்க. அப்படி இல்லாட்டி எங்களுக்கு දෙමළ භාෂාවෙන් වුණත් කමන්නේ ලියලා එවන්න අවබෝධ කරගන්න. தமிழ் மொழியில் என்றாலும் பரவாயில்ல, எழுதி அனுப்புங்க. நாங்கள் அதை එතකොට අපි ඒක වටලලා ඒක අපි මර්ධනය කරනවා. சுற்றி வளைப்புகள் செய்ய வேணுமாக இருந்தால் கட்டாயம் நாங்கள் அதை සාමතරව මේවට බැහැවු දරුවන් කැමැත්තෙන් දෙමාපියන් කැමැත්තෙන් පුදුස්ථාපනය කරන්න සම්බන්ධ වෙන அதே மாதிரி இந்த போதை வஸ்துக்கு அடிமையான இளைஞர் யுவதிகள் இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவங்களுக்கு புனர்வாழ்வளிக்கும் ஒரு திட்டம் ஒன்றும் இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். උසාවියට දාන්න දෙමාපියන්ගේ කැමැත්තෙන් දරුවා මේම මද්ද්‍රව්‍යට බැහැවිලා ඉන්නවා නම් එයා පුදුස්ථාපනය කරලා එයා පුදුදරුවෙක් කරගෙන තමයි අපි වගේ கோர்ட்ஸுக்கு நாங்கள் அனுப்ப மாட்டோம். பெற்றோர்களோட விருப்பத்திற்கு ஏற்ப
ඒ සඳහා ජනතාවගේ සහාය අවශ්‍ය. තොරතුරු අවශ්‍ය. කවුරුවත් බය වෙන්න ඕනේ. ඔබ අවුරුද්දකට පෙර මේ රට අලුත් ආණ්ඩුවකට බාර දේශයෙන් අනුකුමාර දිසානායක ජනාධිපතිතුමා මේ රට බාර දුන්නේ. திடமாக யாரும் பயப்பட தேவையில்லை. நல்ல ஒரு ஆட்சி முறை, நல்ல ஒரு பாதுகாப்பான நிலை ஒன்று அமைக்க வேண்டும் என்றுதான் ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு புதிய அரசாங்கத்தை இந்த நாட்டு மக்கள் எல்லாருமா சேர்ந்து அமைச்சு கொண்டோம். ஜனாதிபதி அன்புகுமார திசாநாயக தோழர் இந்த எதிர்பார்ப்பை கட்டாயமாக நாங்கள் ගම් වල මේ පළාත් වල එක එක කප්පම්කාරයෝ ඉන්න බෑ. ජනතාවට යටයි කොහොම එකතු වෙලා දෙන්න දරුවෝ පාසල්ට යවා ගන්න ආර්ථික කටයුතු වල සතුටින් ජීවත් වෙන්න පුළුවන් පරිසරයක් හදන්න. ඒකට තියෙන බාධා පිළිබඳව அதாவது கிராமங்கள்ல ஊழல் மோசடியாளர்கள் கப்பம் கேட்கிறவங்க இருக்க இவ்வாறான நிலை எல்லாமே மாற்றி அமைச்சு மக்கள் எல்லாருக்குமே சமாதானமாக அமைதியாக என சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலையை கட்டாயம் நாங்கள் ඒ හින්දා අපි ආණ්ඩුව හැටියට සියලු දෙනාගේ ආරක්ෂාව වෙනුවෙන් අපි පෙනී හිටිනවා. දෙමළද මුස්ලිම්ද කියලා දාන්තියට රටේ ඉන්න සියලු ජනයාගේ ආරක්ෂාව රැකවරමින් පෙනී හිටිනවා. ඔබට තියෙන ප්‍රශ්න අපි දැනුම් දෙන්න. ඔබට මේ පළාත් වලට පොලිසියට මම කරන ඔය තියෙන තොරතුරු පොලිසියට දෙන්න බැරි නම් කාර්යාලයේ ජේෂ්ඨ නීතිඥ SSP කාර්යාලය තියෙනවා. ඒවට දෙන්න එමත් දෙන්න බැරි නම් අපිට රිජුව එවන්න